Hello everyone, welcome to my channel. In this video we are going to see which solar panel we need to buy for our home. So it is based on the number of appliances that we have in our home. Okay, I will give you all the details regarding which solar panel we have to buy. All the load calculations were discussed here. Let me begin the video now. First start with the unit. Okay, we are happy that the government is giving you 100 unit. Okay, but nobody knows what is that 100 unit. You simply say that government is giving you 100 unit, but what does it mean? We don't know. What is the actual quantity? We don't know. Okay, we just say okay, something 100 unit. Okay, but as a physicist we must definitely know these things. You see, 1 unit is nothing but 1000 watt. Okay, 1000 watt is called as 1 unit. So the government is giving you 100 unit, so that means 100 into 1000 watt. So that means 1 lakh watt they are giving you at free of cost. Okay, so if you want to reduce the EB bill, you have to limit your usage, the EB, the electricity usage below this 1 lakh watt. How to do that also you will come to know in this lecture. Okay, so first, what is watt? Here you are saying that one unit is 1000 watt. So what is this watt? Okay, the watt is the power consumed by a device in 1 hour. Keep in mind, this is very important. What is watt? The power consumed by the device per hour. You see any appliances, or you see, you take an LED, a tube light, it will be printed that this is a 20 watt or 40 watt, 100 watt. It will be there. So what does it mean? நீங்க ஒரு பல்ப் வாங்குறீங்கன்னா அதுலயே எழுதிருப்பாங்க, அதுல என்னது பிரிண்ட் ஆயிருக்கும் 20 watt, 10 watt, 100 watt சொல்லி. The meaning is that particular device consumes that particular watt. இப்போ 20 watt நீங்க ஒரு lamp வாங்குறீங்க அப்படின்னா that consumes 20 watt if you use it for 1 hour. புரியுதா? Is it clear to you? இது கிளியரா இருக்காப்பா? ஸோ வாட் அப்படின்றது, இப்போ ஒரு எல்இடி லேம்ப் வாங்குறீங்க அப்படின்னா அதுல 20 வாட் அப்படின்னு போட்டிருக்குது அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, இட் கன்சியூம்ஸ் 20 வாட் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி per hour. இதெல்லாம் அவர் பேசிஸ். கீப் இட் மைண்ட். அவர் பேசிஸ் per hour. அந்த per hourன்றத நீங்க மறக்கக்கூடாது. வாட்னா we know that, but what is watt? The power consumed by a device in 1 hour. நீங்க வாட் இன் பிசிக்ஸ்ல நீங்க படிப்பீங்க, பட் அது என்னது உங்களுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் கொடுக்குமான்னு தெரியல. ஸோ this definition will definitely help you. Okay, the watt is the power consumed by a device per hour if you use it continuously. Okay, so here I have given some example. So எந்த அப்ளையன்ஸ் எவ்வளவு பவர் எடுக்கும் அப்படின்றது இங்க நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் லெட் மீ ஸ்டார்ட் வித் த டியூப்லைட். டியூப்லைட் இல்லாத வீடே இருக்காது. யூ see everywhere you will have tube light. நார்மலா the tube light consumes 40 watt per hour. 40 watt nale it represents per hour. Okay, so if I use the tube light for 5 hours, okay, if I use the tube light for 5 hours, that means it consumes 200 watt. Am I correct? So a tube light, 40 watt tube light, which consumes 40 watt power per hour, and if I am using it for 5 hours continuously, then the power record or power used by that particular tube light is 200 watt. Am I right or wrong? Yeah, I want this class to be an interactive. If suppose I am wrong, you can readily object and you can tough here. Okay, then an LED, you take LED. Okay, LED comes in different watt. Let me take some 10 watt or 20 watt LED lamp. Okay,
If I'm using it for suppose I'm taking this 10 watt, I'm using this 10 watt LED lamp for 5 hours. I'm using it. Okay, so per hour it consumes 10 watt. Okay, so for 5 hours it consumes 50 watt. Similarly, third one, I'm using a television. Okay, 32-inch television. So the television will consume normally 70 watt per hour. Okay, this is the 32-inch LED. Sorry, 32-inch TV. You see, the size is very important. If the size is more, then it consumes more power. The size is less, the it consumes less power. So the size is very important. So you can just Google and see the watt consumption by the home appliances. You can see there will be a number of tables, and the size wise power consumption will be given. Okay, so you can easily compare. So here if you are using an a 32-inch TV which consumes 70 watt power per hour, so if you use this TV for 2 hours, okay, then what is the power? So 140, right? Yeah, 140. Okay, so 140 watt. So the total is 250 watt. Suppose in your home you have only there's one tube light and one LED and one TV. You don't have anything else. Then the power consumed in your EB meter is, it will show 250 watt per day. Keep in mind, per day you are making use of 250 watt only. Why I am saying only? Because you can see here the government is giving you 1 lakh watt. The government is giving you 1 lakh watt whenever they come for measuring the EB bill. So where you just compare 1 lakh watt is free and you are using only 250 watt per day. So if you multiply for 30 days or 60 days, just you multiply for 30 days how much you are getting. What will be there? Am I right? I suppose. Am I right? Yes, sir. So 7500 watt only. So that means here also you can have more number of appliances. So we'll see it later. Okay. So what I am telling you, we are making use of the EB, the power that is given free of cost. So we don't need to spend any money. Okay. And when you use a solar panel, it is very important because if you are using, you just leave this concept, this government is giving you free, you leave that concept, you come back to the solar panel. So now per day or per month you need 7500 watt. So per day you need 250 watt. So based on this 250 watt you need to buy a solar panel. How do that? How do you do that? You will see. So when you are using a solar panel, you don't need to so much fridge, washing machine, AC, etc. You can use, but at the at the initial stage, for economically little low people, can just make use of these three appliances, which are very basic. You can just include a ceiling fan. Okay, you include a ceiling fan. So it comes around 300. I will show you how to include the ceiling fan and some basic appliances in the coming slides. So for 250 watt, what is the solar panel we have to buy? I will tell you. So now here you can see the number of solar panels which are available in different range. These are the commercially available solar panel size. So it begins with the 40 watt solar panel. Okay, it begins with a
40 watt solar panel. That means it produces 40 watt power per hour. It is also very important. Earlier you know what is power, what is watt. Now you understand what is 40 watt solar panel. So this is very very important. 40 watt solar panel நீங்க போன உடனே பார்க்கலாம் இது என்ன வாட் அப்படின்னு கேட்கலாம். ஒரு சோலார் பேனல் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க, இது 40 வாட் சோலார் பேனல் சார், இது 50 வாட், இது 100 வாட், இது 350 வாட் சோலார் பேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, they will show you different range of solar panels with different power. So நீங்க first it begins with 40 watt solar panel. So 40 ல இருந்து 350 watt வரைக்கும் இருக்கதான் commercially available solar panel for home purpose. சரி, நம்ம வீட்டுக்கு தேவையான வீட்டில் இருக்க எல்லா ஹோம் அப்ளையன்சஸ்க்கும் உங்களுக்கு இந்த ரேஞ்சில் நீங்க சோலார் பேனல் வாங்கினாலே போதும். சரியா, யூ டோன்ட் நீட் மோர் தென் திஸ். யூ அண்டர்ஸ்டாண்ட்? Yeah, if you want, you can just note down some points. Yes, this is very very important. I'm again telling you, if you miss this concept, then you cannot become an entrepreneur in the field of solar panel installation. Okay, so here now you see why I'm saying this 40 watt solar panel will give you 40 watt power per hour. So normally the solar panel will consume the light for 6 hours per day. Okay, 6 hours per day. Why I am saying this 6 hours? See, whenever you deal with this solar panel, one more thing you want to keep in mind is 6 hours. The 6 hours அப்படின்ற கான்செப்ட் நீ வாழ்நாள மறக்கவே விடாது. 6 மணி நேரம் அப்படின்றதான் உங்களுக்கு இந்த சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேர்ம். 6 மணி நேரம், 6 hours. The 6 hours அப்படின்ற கான்செப்டை நீ எக்காரணத்துக்கு மறக்கவே கூடாது. 6 hours, 6 hours, 6 hours. Why I am saying 6 hours means the sun will give its light, not heat. Okay, the solar panel don't absorb the heat. There is no connection between the heat and the solar panel. You know that, right? The solar panels never absorb the heat. Rather, it absorbs only the light. Only the light is used. Light is the source for this solar panel, and only the light can be used for producing the electricity. Okay. Okay, that we'll see in the theory part. Now we are seeing only the practical oriented parts. Okay, so if you are using if you want to buy a 40 watt solar panel which will produce 40 watt per hour, so if you calculate for 6 hours, so what will be? So it is 200 watt. Okay, so the minimum size is 40 watt solar panel. Per hour it produces 40 watt. So normally the solar light will be available 6 hours per day. ஏன் இந்த 6 மணி நேரம் சொன்னா 365 நாள்லையும் பாத்தீங்கன்னா இந்த 6 மணி நேரம் குறைஞ்சபட்சம் சோலாரோடைய அந்த பிரைட்னஸ் இருக்கும், இந்த சன்னோடைய பிரைட்னஸ் இருக்கும். அதனாலதான் 6 மணி நேரம் அப்படின்றதான் இந்த சோலார் பேனல் எல்லா பக்கமும் பயன்படுத்தக்கூடிய ஒரு டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 6 மணி நேரம் தான். சோலார் பேனல் கால்குலேஷன் எல்லாத்துலயுமே இந்த 6 மணி நேரம் அப்படின்றதான் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. சரியா? ஸோ மினிமம் டைம் இஸ் 6 hours. சரிங்களா? அதனால எப்பவுமே இந்த மினிமம் டைம் தான் எடுத்துக்குவோம். சரியா? ஸோ 6 hours per hour உங்களுக்கு 40 watt அப்படின்னா, ஸோ 6 hours உங்களுக்கு 200 watt. இப்போ முதல் ஸ்லைடு போவோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த டோட்டல் 250 watt. ஸோ பெர் டே உங்களுக்கு நீங்க ஒரு டியூப் லைட்டு 5 hours, ஒரு எல்இடி லேம்பு 5 hours, ஒரு எல்இடி டிவி ஒரு 2 hours யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பர் டே 250 watt பவர் தேவை. இங்க நீங்க பாக்குறீங்க ஒரு 40 watt சோலார் பேனல் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான பவர் கொடுக்கக்கூடிய ஒரு சோலார் பேனல்னா இதான், ரொம்ப சீப்பானது. நார்மலா இதோட பிரைஸ் எவ்வளவு இருக்கும் எல்லாத்துக்குமே இந்த கொஸ்டின் இருக்கும். பிரைஸ் பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம மோனோசிலிக்கான் யூஸ் பண்ணுவோம், மோனோ கிறிஸ்டல் சிலிக்கான் யூஸ் பண்ணுவோம், பாலி கிறிஸ்டல் சிலிக்கான் யூஸ் பண்ணுவோம்,
unless there are some other technologies like a thin film wafer, etc. But here, actually, wafer தான் யூஸ் பண்றோம் நம்ம crystal. After growing the crystal, we cut into wafers. Okay, that we'll see in the experimental part how these solar panels are made. So here, this 40 watt solar panel நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா 6 hours நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா 200 watt you can get. So it is almost same. So 200 watt இங்க 250 watt. சப்போஸ் நீங்க ஒரு மணி நேரம் ஒரு டியூப் லைட் கொஞ்சம் குறைக்கிறீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கா இது டேலி ஆயிடும். ஸோ நீங்க இந்த மினிமம் சைஸ் சோலார் பேனலை வச்சு என்ன பண்ணலாம்? ஏன்னா நீங்க ஒரு வீட்டுக்கு நீங்க சோலார் பேனல் கனெக்ஷன் கொடுக்கணும்னு போனீங்கன்னா அவங்க இருக்கிறதுலே என்ன சீப்போ அதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப நீங்க அந்த டயத்துல என்ன பண்ணலாம்? நீங்க இந்த 40 வாட் சோலார் பேனல் நீங்க இன்ஸ்டால் பண்ணுங்க. 40 வாட் சோலார் பேனல் பிரைஸ் பாத்தீங்கன்னா பர் வாட் வந்து உங்களுக்கு 20 rupees வரும். சரி, அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வரும். பர் வாட் வந்து 20 rupees. சரிங்களா? So that is the minimum price. So அது வந்து based on the quality, whether it is a mono crystal or poly crystal or some other methods. Okay. ஸோ இப்போ நீங்கள் இதை வச்சு என்ன பண்ணலாம்? நீங்கள் 40 வாட்டுக்கு என்ன அப்ளையன்சஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு இப்போ தெளிவாக இருக்கும். அதே மாதிரி 50 வாட் நீங்கள் யூஸ் பண்ணால் 50 வாட் நீங்கள் என்ன பண்ணலாம்? ஒரு கால்குலேஷன் பண்ணலாம். ஸோ 50 வாட் பர் ஹவர். அப்போ 6 ஹவர்ஸ்க்கு 300 வாட், ரைட்? கரெக்ட் தானப்பா? per hour 50 வாட்னா 6 ஹவர்ஸ்க்கு 300 வாட். அப்போ 300 வாட்டுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணலாம்? இங்கே ஆல்ரெடி என்னது உங்களுக்கு 250 தான் இருக்கு. அப்போ இன்னும் ஒரு 50 வாட் எக்ஸ்ட்ரா. அப்போ என்ன பண்ணலாம்? அந்த இடத்துல இந்த எல்இடி லேம்பு ஒன்று யூஸ் பண்றதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? நீங்க இப்போ 2 எல்இடி லேம்ப் யூஸ் பண்ணலாம். யூ கேன் யூஸ் 2 எல்இடி லேம்ப். புரியுதா? அல்லது என்ன பண்ணலாம்? ஒரு சீலிங் ஃபேன் நார்மலா ஒரு 70 வாட் பவர் கன்சம்ப்ஷன் இருக்கு. ஒரு சீலிங் ஃபேனுக்கு 70 வாட் ceiling fan if you take it, okay, that will consume some 70 watt. It is based on the speed. நீங்க ஸ்பீடு கம்மியா வச்சீங்கன்னா the power consumption will be less, and if you are increasing the speed, automatically the power consumption will be more. So you must keep in mind. So it is also based on the hours of usage. ஸோ எதுனால உங்களுக்கு நான் அந்த அவரை ரொம்ப முக்கியமாக சொல்றீங்கன்னா, நீங்க ஃபேன் ஓடிட்டு இருக்கோம், லைட் ஓடி இருக்கோம், லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், 5 மினிட்ஸ் தானே, 10 மினிட்ஸ் தானே, ஒரு லைட்டு தானே, ஒரு மணி நேரம் தானே, நைட்டு ஃபுல்லாக ஒரு லைட்டு தானே எரியுதுன்னு நம்ம நினைப்போம். பட் யூ சி ஒவ்வொரு மணியும் உங்களுக்கு கவுண்ட் ஆகுது. ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு அப்ளையன்ஸுக்கும் தனித்தனியா உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. இதை நீங்க பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ண, எந்த லைட்டையோ எந்த ஃபேனையோ வந்து அன்னெசரியா தேவையில்லாம ரன் பண்ண விட மாட்டீங்க. ஏன்னா இப்ப உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படியெல்லாம் இவ்வளோலாம் இருக்கா? ஒரு டியூப் லைட்டுக்கு ஒரு ஹவருக்கு இவ்வளவு கன்சப்ஷன் இப்படி இருக்கு. ஏன் நான் சொன்னேன், அதை நீங்க சேவ் பண்ணீங்கன்னா அதை நீங்க வேற ஒரு பர்பஸ் யூஸ் பண்ணலாம். புரியுதா? நீங்க இபி பில் பே பண்ணாமையே, அல்லது இப்போ உங்களுடைய சோலார் பேனல் யூஸ் பண்றீங்க, உங்களுக்கு 250 வாட் தான் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த 250 வாட்டை நீங்க ஒரு டே யூஸ் பண்ணணும்னா அதுக்கு மேல யூஸ் பண்ணா உங்களுக்கு இபி பில் ஆயிரும். அதனால இப்ப 250 வாட் சோலார் பேனல் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க அந்த 250க்குள்ள என்னது லிமிட் பண்ணிடணும். நீங்க நம்பர் ஆஃப் ஹவர்ஸ். ஒரு டிவி நான் யூஸ் பண்ணனா, ஸோ அது 2 மணி நேரம் தான் அந்த டிவி ஓடணும். அப்புறம் ஆட்டோமேட்டிக் என்னது டிவி ஆஃப் பண்ணிடணும். அதே மாதிரி எல்இடி லேம்ப் யூஸ் பண்ணீங்களா, 5 ஹவர்ஸ் அவ்வளவுதான். அது ஒரு எல்இடியா 2 எல்இடி, அதை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நீங்க இதுவே இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு சொல்லிடலாம். உங்களுக்கு என்னது, இந்த நீங்க எஸ்டிமேஷன் போட்டே கொடுத்தலாம். நீங்க இந்த டியூப் லைட்டை இத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணுங்க, இந்த எல்இடியை இத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணுங்க, இந்த டிவி அல்லது ஃபேன் இதை நீங்க இத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு பில் கவுண்ட் ஆகாது அப்படின்றத நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க அப்படின்னா. அல்லது நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, யூ வாண்ட் டு அப்ரோச் சம் கஸ்டமர், ஓகே, அப்ப நீங்க என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி ஒரு எஸ்டிமேஷன் போட்டு கொடுத்தீங்கன்னா, பரவாயில்லையே இதெல்லாம் யாருமே சொல்லலையே, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, தே வில் கன்சிடர் யூ. சரி, இந்த பையன்ட்ட கொடுக்கலாம், நம்ம வீட்டுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம்? தே கேன் கன்சிடர் யூ. என்னப்ப எவ்வளவு பேர் படிக்கிறாங்க, படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க, சரி என்ன பண்றேன்னு தெரியல. பட் இந்த வேல்யூ ஆடட் கோர்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்க இதுல பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணவங்க
20 மெம்பர்ஸ்க்கு மேல இருந்தாங்க. பட் இங்க ரெகுலரா கிளாஸ்க்கு வர்றதுன்னு பாத்தீங்கன்னா இட் இஸ் 10. ஸோ அதுல 10 பேர் போயிடுறாங்க. ஸோ ஒரு கிளாஸுக்கே ரெகுலரா வர முடியாதவங்க கண்டிப்பா ஒரு என்டர்பிரனர் வர முடியாது. ஐ எம் டெல்லிங் யூ, those who don't come for the class regularly, they can never become an entrepreneur. But those who come for this class, it shows their sincerity. Okay, you are interested in doing something, so definitely you can become an entrepreneur. வேலை இல்லை, வேலை கிடைக்கலையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப எல்லாம் படிச்சுட்டு மந்த்லி சேலரி வாங்குறவங்களை விட இந்த மாதிரி பிசினஸ் பீப்புள் தான் என்னது சீக்கிரம் குரோவ் ஆகிறாங்க. அதே நீங்க எஜுகேட்டட் பிசினஸ் மேனா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால வாழ்க்கையில ஷைன் பண்ண முடியும். ஸோ இந்த பேசிக் கான்செப்ட் நல்லா லேர்ன் பண்ணிக்கங்க, then you can definitely become an entrepreneur. ஓகே, ஸோ இப்போ நீங்க ஒரு 70 வாட் ஃபேனை இன்க்ளூட் பண்றீங்க அப்படின்னா then you can, ஸோ per hour 70 வாட். ஓகே, ஸோ இப்போ நான் ஒரே 1 மணி நேரம் தான் யூஸ் பண்றேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் நீங்க, ஸோ இங்க நீங்க ஒரு 70 வாட் இன்க்ளூட் பண்ணிக்கலாம் for 1 hour. So it consumes only 70 watt. I'm again telling you, in case of this fan, it is based on the speed. Okay, it is based on the speed. நீங்க இந்த RPM rotation per minute வைக்கிறீங்க இல்லையா, ஸோ நம்ம ஃபேன்ல பார்த்தீங்கன்னா நார்மலாக 1 2 3 4 5 இருக்கும். இட் ரெப்ரசன்ட் த ரொட்டேஷன் ஸ்பீடு. சரி, அதை நீங்க கம்மியாக வைக்கும் போது உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும், அதிகமாச்சுன்னா பவர் கன்சப்ஷன் அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ யூ கேன் கீப் இன் மைண்ட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட் இஸ் அரவுண்டு, இப்போ பார்த்தீங்கன்னா 200, 300, 340, 390, 460, right? It is for 5 hours, 5 hours, 2 hours, and 1 hour. Okay. So what is the total? 460. Am I right? ஸோ இப்போ நீங்கள் 460 வாட் உங்களுக்கு பர் டே நீங்கள் யூஸ் பண்ணணும், அதுக்கு என்ன சோலார் பேனல் வாங்கணும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஸோ 460 அப்படின்னா 460. ஓகே, ஸோ இந்த 40 வாட் நீங்கள் என்ன பண்ணலாம், 40 watt produces 200. அப்போ நீங்கள் இந்த 50 வாட் போனீங்க அப்படின்னா, ஸோ 6 into 50 watt produces, sorry, 300 watt. Okay, so it produces 300 watt. This is 75. 75 க்கு என்ன பவரா சொல்லுங்க பார்க்கலாம். 70 watt, 75 watt per hour. அப்ப 6 into 75 என்ன வரும்? 450. Okay, சொல்லுங்க. 450 தானே, கரெக்ட், 450 தான். ஓகே, ஸோ இங்க நம்மளுக்கு தேவை 460. சரி, இங்க நம்மளுக்கு என்ன வந்திருக்கு, 460 வந்திருக்கு. ஸோ இங்க 460 வாட் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம இந்த 50 வாட் சோலார் பேனல் யூஸ் பண்ணோம்னா இங்க நம்மளுக்கு என்னது, சாரி, 75 வாட் சோலார் பேனல் யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு 450 கிடைச்சிருது. கொஞ்சம் கூட குறையும், சரியா? எஸ் எஸ், சொல்லுப்பா. இந்த வேல்யூஸ் எல்லாம் கான்ஸ்டன்ட் இல்ல, இது கான்ஸ்டன்ட் அப்படின்னா இந்த வாட் எல்லாம் கான்ஸ்டன்ட், பட் இட் இஸ் பேஸ்ட் ஆன் த வெதர் இட்ஸ் சம்மர் டேஸ் ஆர் வின்டர் டேஸ். அண்ட் நூன் டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் கொஞ்சம், பவர் என்னது, பவர் அப்சார்ப்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பட் இது வந்து கான்ஸ்டன்ட். 450ன்றது கான்ஸ்டன்ட் இல்ல, இது ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான். பட் இட் இஸ் மோர் ஆர் லெஸ். கண்டிப்பா இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். அதாவது இங்க பாருப்பா, இந்த 50 வாட், 40 வாட், 50 வாட், 75 இது எல்லாமே கான்ஸ்டன்ட் வேல்யூ. எல்லாமே அந்த
சோலார் பேனல்லே இருக்கும். இது புரியுதுல உங்களுக்கு? Yes, sir. இந்த 40 வாட் 50 வாட் 75 வாட் 100 வாட்ன்றதெல்லாம் கான்ஸ்டன்ட் வேல்யூ. இந்த 6 மணி நேரம் அப்படின்றதுதான் வந்து இங்க ஒரு சின்ன கொஸ்டின். என்ன அப்படின்னா மினிமம் டைம் இங்க போட்டிருக்காங்க. அப்ப இந்த 75 வாட் சோலார் பேனல் யூஸ் பண்ணா மினிமம் உங்களுக்கு 450 வாட் உங்களுக்கு பவர் கிடைக்கும். அதுக்கு மேலேயும் கிடைக்கும். புரியுதா? ஏன்னா நார்மலா சன் வந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் கூட இருக்கும். 6 மணி நேரம்ன்றது 10 to 4 அதான் நம்ம இங்க எடுத்திருக்கோம். சரியா? சம்மர்ல பாத்தீங்கன்னா சூரியன் 8 மணிக்கு நல்லா பிரைட்டா வந்துடும். அப்ப என்ன ஆகுனா கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு பவர் கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? Yes, sir. So it is a minimum power production we are seeing. இந்த 6 மணி நேரம் கான்செப்ட்ன்றது அதான். The overall per year throughout the year we can get 6 hours per day. So அந்த கான்செப்ட்லாம் இது நம்ம சொல்றோம். ஏன்னா we don't know for a day வந்து சன்னோட அந்த பிரைட்னஸ் வந்து எத்தனை மணி நேரம் இருக்குன்றது we cannot say. So it is an approximate சொல்ல முடியாது, பட் மினிமம். ஸோ குறைஞ்சபட்சம் 450 வாட் உங்களுக்கு கிடைக்கும். அதை விட அதிகமா கிடைக்கும் கண்டிப்பா. ஸோ அதான் இதோட மீனிங். Okay, sir. இன்னொரு சொல்லுப்பா. இப்ப ஒரு 100 வாட் சோலார் பேனலும் 250 வாட் சோலார் பேனலும் ஒரே அவுட்புட் தானே சார் ப்ரொடியூஸ் பண்ணும்? கண்டிப்பா. எஸ், யூ ஆர் கரெக்ட். அது சீரிஸ் அண்ட் பேரல் கனெக்ஷன் இருக்கு. தட் யூ வில் see in the coming maybe in the next classes. ஓகே. ஒரு செல் அப்படின்றது என்னப்பா? வாட் இஸ் a செல்? ஒரு சோலார் செல் அப்படின்றது what is the difference between solar cell and solar panel? So 1 unit solar panel. ஓகே. பேனல்ன்றது அதாவது செல் அப்படின்றது ஒரு தனியா ஒரு இண்டிவிஜுவல் பீஸ். சரியா? நம்ம கமர்ஷியலா பண்ணுவோம், லேப்ல எல்லாம் சிந்தசிஸ் பண்ணுவோம். பாத்திருக்கீங்களா? சோலார் செல் ஃபேப்ரிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ரிசர்ச் ஸ்காலர்ஸ் வந்து அந்த பண்ணிட்டு வருவாங்க, சோலார் செல் ஃபேப்ரிகேட் பண்ணிட்டு வருவாங்க. அதே மாதிரி நம்பர் ஆஃப் செல்ஸ் வந்து வி குரூப் டுகெதர், அப்ப அது வந்து ஒரு சோலார் பேனலா மாறும். சோலார் செல் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் சைஸ்ல இல்ல, தட் இஸ் பேஸ்ட் ஆன் அவர் ஓன் எக்ஸ்பெரிமெண்டல் ப்ரொசீஜர். ஸோ அந்த நீ செல்லை ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தென் வி குரூப் டுகெதர். சரி, அப்பதான் உங்களுக்கு என்னது அது சோலார் பேனலா மாறுது. ஸோ இந்த லோட் கால்குலேஷன்றதான். ஸோ ஒரு 40 வாட் சோலார் பேனல் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 40 வாட். ஸோ த ஆவரேஜ் டைம் கன்சப்ஷன் இஸ் 6 hours. ஒரு நாளைக்கு இந்த 6 மணி நேரம் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு சோலார் பேனல், உங்களுடைய சோலார் பேனல் சார்ஜ் ஆகும். சரியா? ஸோ 40 வாட் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா 6 ஹவர்ஸ்க்கு 240 வாட் பர் டே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு சோலார் பேனல் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன மனசுல வச்சுக்கணும் அப்படின்னா, இந்த நம்பர் ஆஃப் அப்ளையன்சஸ் உங்க வீட்டுல அல்லது உங்களுடைய கஸ்டமரோட வீட்டுல என்னென்ன அப்ளையன்சஸ் இருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். த நம்பர் ஆஃப் அப்ளையன்சஸ் as well as the different appliances. ஸோ எல்இடி லேம்பு, ஒரு 20 வாட் எல்இடி லேம்பு, எத்தனை லேம்பு, ஸோ அதோடைய வாட்டை நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, அதான் ஈச் வாட் ஆஃப் ஈச் அப்ளையன்சஸ். ஸோ எத்தனை அப்ளையன்சஸ் இருக்கு, ஒவ்வொரு அப்ளையன்சஸும் என்ன வாட்டு, அதே பிரிண்ட் ஆயிருக்கும். சரியா? அதை நீங்க பாத்துங்க. ஸோ யூ கேன் கால்குலேட் த டோட்டல் வாட். ஸோ நம்பர் ஆஃப் அப்ளையன்சஸ் ஒரு 10 ஆனது எல்இடி லேம்பு, டியூப் லைட்டு, கிரைண்டரு, மிக்சி, வாஷிங், யூ டேக் எனி திங். அதுக்கப்புறம் என்ன, ஒவ்வொரு அப்ளையன்ஸுக்கும் என்னென்ன வாட்டு ஒரு பிராக்கெட் என்ன பண்றீங்க யூஸ் பண்ணுங்க. ஒன்று வந்து 20 வாட் கன்சியூம் பண்ணுது, பிளஸ் ஒன்று வந்து ஒரு 5 வாட் கன்சியூம் பண்ணுது, பிளஸ் ஒன்று வந்து ஒரு 50 வாட் கன்சியூம் பண்ணுது, பிளஸ் ஒன்று வந்து ஒரு 70 வாட் கன்சியூம் பண்ணுது. ஸோ எப்படி என்ன பண்ணலாம் நீங்க டோட்டலா ஆட் பண்ணிட்டு, ஸோ ஃபைனலா what is the total? So 10, 70, so you can add, so some 300. So per day I need 300. ஸோ அப்போ நீங்க பர் மந்த் என்ன நீங்க பெர் டே நீங்க கால்குலேட் பண்ணாலே நீங்க என்ன பண்ணலாம் ஈஸியா எந்த சோலார் பேனல் அப்படின்றத இங்க நீங்க 300
அப்படின்னா நீங்கள் கால்குலேஷன் போட்டு 50 வாட். ஸோ அந்த 50 வாட்டு நம்மளுக்கு போதும். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஈஸியாக நீங்கள் கால்குலேட் பண்ணி உங்களுடைய சோலார் பேனல் நீங்கள் வாங்கிக்கலாம். இதை நீங்கள் கஸ்டமர்ஸ்க்கு இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா, சொல்லி புரிய வச்சாதான் தே வில் பிகம் அ கஸ்டமர் டு யூ. நம்மளுடைய நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் இட் யூஸ், திஸ் இஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் வாங்கும்போது வெறும் வாட்டை மட்டும் நீங்கள் வச்சு வாங்க முடியாது, அதை எத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது முக்கியம் இல்லையா? இது வந்து நான் போட்டிருக்கேன், இந்த 300 பர் ஹவர் தான் போட்டிருக்கேன். சரியா, 300 பர் ஹவர். இப்போ நீ 5 மணி நேரம் யூஸ் பண்ணினா அப்போ என்னது 1500. ஓகே, 1500 வாட் அது மாறிடும். If you use 50 வாட், ஒரு 50 வாட் சோலார் பேனல் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆட்டோமேட்டிக்காக 50 இன்ட்டு 6 ஹவர்ஸ் 300 வாட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக, ஸோ இங்கே பாருங்க 1 யூனிட் இந்த கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களே, 1 யூனிட் இங்கே வருது பாருங்க. ஸோ 1 யூனிட் அரௌண்டு இங்கே ஆக்சுவலாக 1000 வாட், இங்கே நீ இந்த கொஞ்சம் கூட உங்களுக்கு கிடைக்குது. எப்போனா 180 வாட்டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது, சரியா, 180 வாட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தென் தட் கேன் ப்ரொடியூஸ் யூ 1 யூனிட் பர் டே. ஏன்னா 6 ஹவர்ஸ்ன்னு போட்டுக்கலையா, 6 ஹவர்ஸ்னா என்னது பர் டே. ஓகே, ஸோ ஒரு 180 வாட் சோலார் பேனலில் வாங்கினீங்க அப்படின்னாக்கும் இந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த 1 யூனிட்டை நீங்கள் ஒரே நாளில் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி 350 யூஸ் பண்ணுறீங்கன்னாக்கா நீங்கள் 2 யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணலாம். பட் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நெக்ஸ்ட், பவர் எஸ்டிமேஷன் இன் யுவர் ஹோம். நம்ம முன்னாடி சொன்னது உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஒரு 5 எல்இடி யூஸ் பண்ணி வச்சுக்கா, இப்போ நம்பர் வச்சு சொல்லுவோம். ஒரு எல்இடி லேம்ப் உங்கள்கிட்ட இருக்கு, 10 வாட் எல்இடி லேம்ப் உங்கள்கிட்ட இருக்கு. ஸோ இஃப் யூ ஆர் ஹேவிங் 5 எல்இடி லேம்ப், 10 வாட் எல்இடி லேம்ப் உங்களுக்கு 5 எல்இடி லேம்ப் இருக்கு அப்படின்னா, ஸோ 5 இன்ட்டு 10 அப்போ 50 வாட் பர் ஹவர். இஃப் யூ ஆர் யூசிங் இட் ஃபார் 5 ஹவர்ஸ் அப்போ 5 இன்ட்டு 50 அப்போ 250 வாட். அப்போ 250 வாட்னது பர் டே. அப்போ நீங்கள் மந்த்லி கால்குலேட். ஆக்சுவலாக சோலார் பேனலை பொறுத்தளவு எல்லாமே பர் டே கால்குலேஷன் தான், இங்கே மந்த்லி கால்குலேஷனே வராது. பர் ஹவர் கால்குலேஷன், பர் டே கால்குலேஷன், சரிங்களா? ஸோ இங்கே மந்த்லி கால்குலேஷனே விட்டுருங்க, பர் டே தான், எல்லாமே பர் டே கால்குலேஷன் தான். ஸோ அகைன் ஐ டெல் யூ, உங்கள்கிட்ட உங்கள் வீட்டில் 10 வாட் எல்இடி லேம்ப் இருக்கு, மொத்தம் 5 எல்இடி லேம்ப் இருக்கு, சரியா? அப்போ ஒரு எல்இடி லேம்ப் வந்து உங்களுக்கு எவ்வளோ பவர் கன்சியூம் பண்ணால் 10. அப்போ 5 எல்இடி லேம்ப்பு 50 வாட் உங்களுக்கு கன்சியூம் பண்ணும் பர் ஹவர். நீங்கள் 5 மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்க, இந்த 5 எல்இடியுமே நீங்கள் 5 மணி நேரம் கண்டினியூஸ் யூஸ் பண்ணுறீங்க. நல்லா மனசு, கண்டினியூஸ், இட் இஸ் நாட் டிஸ்கிரீட், சரியா? இட் இஸ் யூ ஆர் யூசிங் இட் ஃபார் கண்டினியூஸ்லி 5 ஹவர்ஸ். தென் ஸோ 5 இன்ட்டு 50, ஸோ இட் இஸ் 250 வாட் பர் டே. இங்கே 5 ஹவர்ஸ்ன்றது பர் டே, சரிங்களா? 5 ஹவர்ஸ்னாலே என்னது பர் டே. அல்லது நீங்கள் எத்தனை மணி நேரம் 2 ஹவர்ஸ் யூஸ் பண்ணீங்களா, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்போ என்னது இங்கே 2ன்னு போடுங்க, 2 இன்ட்டு 50, ஸோ 100 வாட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதே ஒரு ஃபேன் யூஸ் பண்ணுறீங்க, 30 வாட் ஃபேன் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. 30 வாட் ஃபேன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபார் 2 ஃபேன் இருக்குன்னு வச்சுங்க, அப்போ என்னது 35 + 35, ஸோ டோட்டலி 70 வாட். ஸோ இப்போ 2 ஃபேனையுமே நீங்கள் 5 ஹவர்ஸ் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறீங்க, அப்போ 5 இன்ட்டு 70 இட் பிகம் 350 வாட். ஸோ டோட்டலாக உங்களுக்கு பவர் ரெக்யர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த 5 எல்இடி லேம்ப் யூஸ் பண்ணீங்க, 2 ஃபேன் யூஸ் பண்ணீங்க, உங்கள் வீட்டில் அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லைன்னு வச்சுங்க. உங்கள் வீட்டில் ஒரே 5 எல்இடி மட்டும்தான் இருக்குது, 2 ஃபேன் மட்டும்தான் இருக்குது. அப்போ எனக்கு என்ன பவர் கன்சப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் ரெக்யர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ 250 வாட் இங்கே 350 வாட், ஸோ டோட்டலி 600 வாட் பர் டே. ஸோ பர் மந்த் பார்த்தா உங்களுக்கு 18,000 வாட் வரும். ஸோ பர் மந்த் 18,000 வாட் தான், சரியா? அதனால தான் வந்து இந்த மாதிரி நம்பர் ஆஃப் அப்ளையன்சஸ் கம்மியாக இருக்கவங்க இபி பில் பே பண்ண மாட்டாங்க. என்ன ரீசன்னா உங்களுக்கு இதுதான். ஸோ இந்த 18,000 வாட் உங்களுக்கு 18,000 வாட் நீங்கள் சோலார் பேனல்லேருந்து தரணும் அப்படின்னா அது எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணுவீங்க? 18,000 வாட் நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம், சரியா? 18,000 வாட் நீங்கள் வேணும் அப்படின்னாக்கா இது வந்து என்னது 18,000 வாட்ன்றது என்னது பர் மந்த். தேங்க்யூ. அப்போ பர் டேனா 600 வாட். ஸோ பர் டே 600 வாட்னா இங்கே பாருங்க என்ன வாட்டை வேஸ்ட் பண்ணோம். பர் டே 600 வாட்னா என்ன சோலார் பேனல் யூஸ் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். Can anyone tell me?
என்னப்பா? 100 watts. Excellent. So 100 watt solar panel நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா then it is successful. Good. So that means you have understood. Now you are familiar with this solar power calculation. Thank you all.